ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் குக் வித் சுகு. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லா லேடிஸ்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு கிச்சன் டிப்ஸ் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில் வாங்குகிற செத்தயிறு உரமோர் இல்லாமல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னா, ஸோ இதை வந்து நீங்கள் உரமோர் ஊற்றியும் பண்ணலாம். ஏன்னா நம்ம நார்மலாக ஊற்றும் போது திரியாக வந்துடும் நிறைய பேருக்கு. அந்த மாதிரி இல்லாமல் ரொம்பவே க்ரீமியாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி தயிர் ரெடி பண்ணுறதுன்னு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் நடுவில் சொல்கிற குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதுவரை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இதுவரை நீங்கள் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிட்டு வரதுக்குலாம் ரொம்ப தேங்க்ஸ். ஸோ கண்டிப்பாக இனிமேலும் இது மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தயிர் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பால் காய்ச்சணும். அதுக்கு நான் 1/2 லிட்டர் பால் பாக்கெட் எடுத்து இந்த மாதிரி ஊற்றி வச்சுருக்கேன். நான் ஃபுல் ஃபேட் மில்க் தான் எடுத்திருக்கேன். ஆரோக்கியம் நான் யூஸ் பண்ணுறேன். இதிலே வந்து ஆவினும் இருக்குது, அது நீங்கள் யூஸ் இல்லை, நீங்கள் என்ன பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஃபுல் ஃபேட் மில்க் வந்து கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், கெட்டியாகவும் கிடைக்கும். நான் தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா காய்ச்சிக்க போகிறேன். ஆடை இல்லாமல் நல்லா காய்ச்சிக்கோங்க. அப்பப்போ கிளறி விடுங்க, ஆடை சேராமல். இப்போ ஆடை சேராமல் நான் காய்ச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் காய்ச்சும் போதும் ஆற விடும் போதும் நீங்கள் வந்து ஸ்பூன் வச்சு அப்பப்போ கலக்கி விட்டுட்டே இருங்க. ஆடை சேர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம தயிர் ஊற்றும் போது திரியாக வந்துடும். அதனால் ஆடை சேராமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம காய்ச்சின பாலில் நான் இந்த மாதிரி 4 விதமாக எனக்கு செஞ்சு காமிக்கிறனால 4 கப்பில் நான் ஊற்றி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். ரொம்பவே ஃபுல்லாக ஆற விட்டுறாதீங்க. நல்லா சில்லுன்னு இருக்கிற பால்லையும் ஊற்றாதீங்க. கொஞ்சமாக சூடாக இருக்கணும். கொஞ்சம் வெதுவெதுப்பான சூட்டில் இருந்தால் போதும் நம்ம கை வைக்கிற அளவுக்கு. இப்போ பால் ஊற்றி வச்ச பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு கிண்ணத்தில் நான் வந்து ஒரு காஞ்ச மிளகாய் போடுறேன். மேலே காம்பு கிளிராதீங்க, அப்புறம் காரம் ஃபுல்லாக ஆகிடும். ரெண்டாவதுல ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயே நான் காம்பு கிள்ளலை, எல்லாமே நான் வாஷ் பண்ணிட்டேன் முன்னாடியே. இப்போ இன்னொன்றில் நான் வந்து இந்த மாதிரி வெள்ளி மோதிரம் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வெள்ளி காயின் இருந்தால் கூட, இல்லை வெள்ளி ஸ்பூன், அந்த மாதிரி எதுனாலும் சின்னதாக இருக்கிறது எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் அந்த மோதிரத்தை நல்லா கழுவிட்டேன், அதுதான் நான் இப்போ ஆட் பண்ணிக்க போகிறேன். இன்னொரு டிப் வந்து நீங்கள் எலும்புச்சம்பழம் ஜூஸ் கூட ஆட் பண்ணலாம். நான் வந்து எலும்புச்சம்பழம் ஜூஸ் ஆட் பண்ணல. 4வது கிண்ணத்தில் நான் உரமோர் ஊற்றி வச்சு காமிக்கிறேன். அதுவும் எப்படி ஆகுதுன்னு நான் பார்க்கலாம். இது வந்து உரையிறதுக்கு 12 மணி நேரம் குறைஞ்சது ஆகும். நான் வந்து முத நாள் நைட்டு ஊற்றி வச்சுட்டு மறுநாள் காலையில் எனக்கு 9 to 10 மணிக்கிட்ட ஆகிடுச்சு இது உரையிறதுக்கு. பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா செட் ஆகிடுக்கு. இது மழை டைம்னால கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் உங்களுக்கு. இது நம்ம உரமோர் ஊற்றி வச்சது, இது வெள்ளிக்காயின் போட்டது. இப்போ நான் 1 ஸ்பூன் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ க்ரீமியாகவும் சூப்பராகவும் இருக்குது. அப்படியே நம்ம கடையில் வாங்குகிற டெக்ஸ்டர் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த காஞ்ச மிளகாய் இருக்கிறத எடுத்து பார்க்கலாம். மிளகா மட்டும் எடுத்து போட்டுட்டு நீங்கள் தயிரை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த பச்சை மிளகா போட்டது, அதுவும் நல்லா செட் ஆகிடுச்சு. இதில் நீங்கள் சர்க்கரை போட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இல்லை லஸ்ஸி மாதிரி நீங்கள் பிளெண்டரில் போட்டு லஸ்ஸி கூட சாப்பிட்லாம். இது கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு எடுத்து சாப்பிட்டிங்கனாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த தயிரை வந்து உங்கள் இஷ்டம் தான், நீங்கள் எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தயிர் பிடிச்சவங்களுக்கு இந்த மாதிரி மெத்தட் கிடைச்சா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வீட்லேயே நீங்கள் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். இதை வந்து இந்த மாதிரி ஃபுல் ஃபேட் மில்க்கை மட்டும்தான் ரெடி பண்ண முடியுமா, இல்லை நம்ம பசும்பாலெலாம் ரெடி பண்ணலாமா அப்படின்னா, பசும்பால் வந்து பொதுவாகவே தண்ணியாக இருக்கும். தண்ணி கலக்காமல் கொஞ்சம் கெட்டியாக கிடைக்கிற பால் இருந்தது அப்படின்னா நீங்கள் இது பசும்பால்லையும் பண்ணலாம். இல்லை நார்மல் ஃபுல் ஃபேட் மில்க் இல்லாமல் நார்மல் பால்லையும் பண்ணலாம். ஆனால் ஃபுல் ஃபேட் மில்க் தான் நமக்கு இதில் நல்ல க்ரீமியாக கிடைக்கும். பசும்பால்லையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆனால் தண்ணி கம்மியாக இருக்கிற பாலாக இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.